டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபெர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். விற்பனையில் மேசி ஃபெர்குசனில் 7250DI அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா 2021 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 2022 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டி டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1500 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்கு. 2021 மாடல் 22 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி, ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தான். பிரேக் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கிற வண்டி தாங்க. இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது, ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பின்னாண்ட ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டிசி வால்வ் அட்டாச்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மேசி ஃபெர்குசன் வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை. வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து தென்காசி மாவட்டத்தில் சங்கரங்கோவில் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுத்துருக்காங்க. மேசி ஃபெர்குசனில் 7250DI மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு எண்ணை நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.